வாழ்க்கையில் வெற்றி பெற ஒவ்வொரு நொடியும் முயற்சி செய்து கொண்டே இருங்கள். வாழ்க்கையில் வந்து போகும் பல கஷ்டங்களையும் தாண்டியும், பல வழிகளையும் கடந்தும் வெற்றி பெற கற்றுக்கொள்ளுங்கள். சோதனைகளை சாதனைகளாக மாற்ற முயற்சி செய்யுங்கள். முயற்சி செய்தால் முடியாது என்பது எதுவும் இல்லை வாழ்க்கையில். வாழ்க்கையில் பல வழிகளை கடக்க முயற்சி செய்யுங்கள். நம்மால் எதுவும் முடியாது என்று நினைக்காதீர்கள். முடியாது என்ற சொல்லில் கூட முடி என்ற சொல் இருக்கிறது. எதுவும் என்னால் முடியும் என்ற எண்ணம் உங்களுக்குள் இருந்தால் முடிக்கும் ஆற்றல் தானாகவே வந்துவிடும். வாழ்க்கையில் வெற்றியடைய ஒரு முறை முயற்சி செய்தால் போதாது. பல முறை முயற்சி செய்யுங்கள். முயற்சியுடன் பயிற்சி செய்தால் மட்டுமே வெற்றி என்றும் உங்கள் பக்கம்தான். வாழ்க்கையில் முயற்சி செய்யுங்கள். பயிற்சியும் செய்யுங்கள். அதை தொடர்ச்சியாக செய்ய மறக்காதீர்கள். முயற்சி மட்டுமே திருவினையாக்கும். முயன்றால் எதுவும் சாதிக்க முடியும். முயல் ஆமையிடம் தோற்றது தன்னுடைய முயலாமையே காரணம். எனவே முயற்சி செய்யுங்கள். வெற்றி உங்களது. எது வேண்டுமோ அதனை தொடங்க முதலில் முயற்சி செய்ய பழகுங்கள்.